வணக்கம் நேயர்களே. நம்ம இன்றைக்கி ஆனலட்சுமி கிச்சனில் பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா புடி கொழுக்கட்டை. இது நான் இப்போ நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மாவு இருக்குங்களா, அதை வச்சு செய்ய போகிறேன். நீங்கள் இது இன்னொரு வகையும் செய்யலாம், அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்யலாம். அதை நம்ம இன்னொரு பார்க்கலாம். இப்போ நான் கடையில் வாங்கின அந்த கொழுக்கட்டுக்கான மாவு, அரிசி மாவில் பாருங்கள் அளவான தண்ணி, உப்பு எடுத்துருக்கேன். இந்த உப்பு எப்படி பண்ணியிருக்கேன்னா, ஒரு டம்ளர் இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துருக்கேன். இது கொஞ்சமாக கை பொறுக்கிற அளவுக்கு நான் லேசாக வார்ம் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வார்ம் வாட்டரில் நீங்கள் போட்டிங்கன்னா பாதி இந்த மாவு கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு வெந்துடும் இல்லைங்களா, கொஞ்சம் சாஃப்ட் கிடைக்கும். இதை நான் பிசைஞ்சிட்டு எப்படி பண்ணணுங்கிறத நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், மாவு நான் எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி இருக்கணும் மாவு. நீங்கள் தண்ணி கம்மியாகவோ இல்லை அப்படி பிசைஞ்சிங்கன்னா என்ன ஆயிரும்னா மாவு உடஞ்சிரும், கொழுக்கட்டை உடஞ்சிரும். இது மாதிரி பிசைஞ்சிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது கார கொழுக்கட்டை இல்லைங்களா, புடி கொழுக்கட்டை தான். தாளிக்கிறதுக்கு நான் வரமிளகாவும் கருவேப்பிலை வச்சுருக்கேன். கடுகு உளுந்து போட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டு தாளிப்போம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய். இது நல்லெண்ணெய் விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு வகை செய்கிறேன் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்ன பண்ணணும், மாவை எண்ணெயிலே போட்டு பெரட்டுவோம். அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இது இப்போ பார்ப்போம். நல்லெண்ணெயில் கொஞ்சம் கடுகு விட்டுருக்கேன். இது கடித்து சாப்பிட்டுங்களா, அதனால் கொஞ்சம் மென்று சாப்பிடும்பொழுது அந்த தாளிக்கிறதெல்லாம் கிடச்சா நல்லாயிருக்கும். அதனால் நான் இதில் கொஞ்சம் உளுந்து போடுறேன். சில பேர் கடலைப்பருப்பு போடுவாங்க, அது தேவையில்லை, உளுந்து போட்டுக்கலாம். தேங்காவை திருவாமல் சில சமயம் நீங்கள் பல்லாக கீறி போட்டாலும் நல்லா ஒவ்வொரு பைட்டுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நான் உளுந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது சேர்த்துக்கப்புறம் நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ நல்லா தெரிச்சிடுச்சு. நான் இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாவை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் எல்லாத்துக்கும் வரும். சின்ன பிள்ளைங்களுக்கு வரும்போது அது தவிர்த்துருங்க. நல்லெண்ணெயில் தாளித்தா தான் வாசம் வரும். இப்போ நம்ம தேவையான உப்பை மாவுலேயே போட்டுட்டோம். இதில் நம்ம இந்த தேங்காவை போட்டுடலாம். என்ன ரீசன்னா, தேங்காயில் உள்ள அந்த ஈரம் இருக்கு இல்லைங்களா, அது இதில் ரோஸ்ட் ஆகிட்டுனா நம்மளுக்கு கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் அதை பீஸாக போட்டனாலும் இது மாதிரி எண்ணெயில் ஒரு பெரட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே தேங்காய் சாதம் தாளிக்கிற மாதிரி தான் தாளிக்கிறேன் நான். இது போதும். பாருங்கள், எல்லாம் சுறுசுறுன்னு சத்தம் கேட்குது. அப்போ அந்த ஈரத்தை உரிய ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இது போதும். இது பண்ணிகிட்ருக்கும் பொழுதே நீங்கள் பக்கத்தில் இட்லி பானையில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கை பொறுக்கிற சூட்டில் அதில் வச்சு நம்ம மாவோடு சேர்த்து போட்டு பிசைய போகிறோம். அது எப்படிங்கிறத நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த தேங்காய் போட்ட மிக்ஸ் ஆறிடுச்சு. நான் இதில் கொட்டியிருக்கேன். இப்போ நம்ம அதை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு டிசைர் ஷேப் தான், என்னென்ன ரவுண்டாக போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா சின்ன சின்ன ரவுண்டு போட்டுட்டு நல்லா சூடாக ஸ்டீம் பண்ணிவிட்டு எடுத்து சுகர் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பெரியவங்கன்னா அப்படி புடி கொழுக்கட்டை வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன், இட்லி பானையில் தண்ணி விட்டு வேற வச்சுட்டு மேல் தட்டில் தான் போடணும். கீழ் தட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆவி பட்டு அது குழகுழன்னு ஆகிடும். அதனால மேல் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இது ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கொழுக்கட்டை வச்சு அதில் போட்டுடலாம். நீங்கள் ஸ்டீமர் வச்சுருந்தீங்க கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சில இதை உருண்டையாக போட்டிருக்கேன், சில இதில் புடி கொழுக்கட்டையாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி டிசைர் ஷேப் போஇருக்கோ அதை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நல்லா ஸ்மெல் வரும். இல்லைன்னா நீங்கள் திறந்து பார்த்துக்கலாம். நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்கள், நல்ல வாசம் வருது, நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துகிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். குழந்தைங்களுக்கு மிளகாய் இல்லாமல் சர்வ் பண்ணுங்கள். பக்கத்தில் சுகர், பாம் சுகர் இப்படி தான் வச்சுக்கோங்க. பெரியவங்க சும்மாவே சாப்பிடலாம். எனக்கு தேங்காய் போட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை சர்வ் பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.